Hello friends, welcome to my channel Vlogging with Hema. இன்னைக்கு நம்ம சேனல்ல மட்டன் பிரியாணி ரெசிபி தான் உங்களுக்கு நான் செய்து காட்ட போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வேணும்னு ஒண்ணொண்ணா பார்க்கலாம். நான் வந்துட்டு 1/2 kg மட்டன் எடுத்துக்கிறேன். அதுக்கு நான் வந்துட்டு ஆனியன்ஸ் வந்துட்டு சின்ன சின்னதா 3 ஆனியன், ஒரு டொமேட்டோ, ஒரு எலுமிச்சப்பழம், என்கிட்ட கேப்சிகம் இருக்கு, கேப்சிகம் போட்டுட்டு இருக்கிறேன். இருந்தா நீங்க போடுங்க, இல்லைன்னா வேணாம். 3 green chilli, 1/2 ஸ்பூனு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, பிரியாணி இலை வந்துட்டு 2, ஒரு சின்ன பீஸ் பட்டை, 4 லவங்கம், 2 ஏலக்காய், அப்புறமா வந்துட்டு கல்பாசி ஒரு சின்ன பீஸு, அப்புறமா மிளகாத்தூள் வந்துட்டு 1/2 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, உப்பு தேவைக்கேற்றது, மஞ்சள் தூள் வந்துட்டு 1/4 ஸ்பூனு, அப்புறமா சீரகம், அப்புறமா வந்துட்டு சோம்பு ஒரு ஸ்பூனு. நான் வந்துட்டு கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன் ஒரு கப்பில். இது மட்டன் வந்துட்டு நல்லா நான் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி இருக்கிறேன். நான் இன்னைக்கு பாசுமதி ரைஸ் எடுத்துருக்கிறேன், 2 கிளாஸ் பாசுமதி ரைஸ். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு கட்டு கொத்தமல்லியை மிக்சியில் போட்டுட்டு இருக்கிறேன். அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் 1/2 ஸ்பூனையும் ஆட் பண்ணிவிட்டு 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா மிக்சியில் விழுதா அரைச்சிருக்கிறேன். நான் ஒரு சின்ன குக்கர் எடுத்துட்டு அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கழுவி வச்சிருக்கிறேன் நம்ம மட்டனை ஆயிலில் ஒரு 5 to 10 minutes நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். நான் இப்படி பண்ணுறதுனால நம்ம மட்டன் நல்லா டேஸ்டியாக அந்த மட்டனோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா இருக்கும். இப்போ வந்துட்டு 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை அது கூட ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன். எண்ணெய் விழுதா அரைச்சோமோ அது 2 ஸ்பூன் அதை ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் கிரீன் சில்லி, அப்புறமா நம்ம கொத்தமல்லி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு அரைச்சிருக்கிறேனே அது வந்துட்டு 2 ஸ்பூனு. கொஞ்சமாக உப்பு சேர்த்து 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி 2 விசிலுக்கு வேக வைக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது 2 விசில் ஆனோடனே நம்ம பார்க்கலாம். பாருங்க, நம்ம மட்டன் நல்லா வெந்திருக்கு. நல்லா இல்லை, சாரி, ஒரு 70% வெந்திருக்கு. ஓகே, இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணி மட்டன் கூடவே அப்படியே நான் வந்துட்டு குக்கர் மூடி போடாத அப்படியே நான் கொஞ்சம் வேக வச்சிட்டு இருக்கிறேன். நான் இன்னொரு குக்கர், ஒரு பெரிய குக்கர் எடுத்து அதில் நான் வந்துட்டு ஒரு 8 to 9 ஸ்பூன்ஸ் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கிறேன். நான் 1/2 கப்பு எண்ணெய் எடுத்துருக்குறேங்க இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் ஊற்றினேன். இப்போ ரிமைனிங் எண்ணெய் நான் ஊற்றிட்டு இருக்கிறேன். 8 to 9 ஸ்பூன்ஸ் எண்ணெய். இப்போ 2 பட்டை, ஒரு லவங்கம், அப்புறமா பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், சோம்பு, சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் இப்போ இதில் நான் வந்துட்டு ஆனியன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஆனியன் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணுவேங்க. நம்ம எவ்வளோ நல்லா நம்ம ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோ நல்லா நம்ம பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. பிரியாணினாலே நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம எவ்வளோ நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே ஈஸிங்க, குக்கரில் பண்ணாலும் ரொம்பவே நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் பாருங்கள், நம்ம ஆனியன்னு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகியிருக்கு. இந்த டைமு நான் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் ஆட் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் கேப்சிகம் ஆனியனை ஒரு 5 minutes ஃப்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வந்துட்டு நான் ஒரு டொமேட்டோவை ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன். டொமேட்டோ, ஆனியன், கேப்சிகம் 3 சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் இன்னொரு 5 minutes. இப்போ என்னென்ன பவுட்ரு இருக்கோ அதெல்லாம் 1 by 1 நான் ஆட் பண்ணுவேன். இப்போ வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற நம்ம கொத்தமல்லி விழுதை நான் ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் நான் ஆயிலில். இப்போ வந்துட்டு வேக வச்சுருக்கிற நம்ம மட்டனை நான் வந்துட்டு ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா என்னென்ன இது ட்ரை பவுட்ரஸ் இருக்கோ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அரிசி போட்டு மூடி வச்சுட்டா நம்ம பிரியாணி ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் 1 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன். 1/2 ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் உப்பு தேவைக்கேற்றது உப்பு ஆட் பண்ணிவிட்டு
ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பாசுமதி ரைஸு 2 கிளாஸ் பாசுமதி ரைஸ் எடுத்துருக்குறோங்க. 1 கிளாஸ் பாசுமதி ரைஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி அந்த கணக்கில் நான் போட்டுட்ருக்குறேன். இப்போது ஒரு பாதி கப்பு தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் தண்ணி ஊற்றிடுவேன். நான் 2 கிளாஸ் எடுத்துருக்குறேன் பாசுமதி ரைஸு. அதுக்கு நான் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறேன். அதில் பாதி நான் தயிர் ஊற்றினேன் இல்லைங்களா, அதனால் 3 கிளாஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த ஸ்டேஜில் சால்ட் இருக்கான்ட்டு செக் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ரைஸ் போட்டு 2 விசிலுக்கு குக்கர் மூடிட்டு 2 விசில் விட்டால் நம்ம பாசுமதி மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணியை நீங்கள் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்ட்டு. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எவ்வளோ நல்லா கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ஒரு பாதி லெமனை அதில் பிழிஞ்சி லெமன் ஜூஸு போட்டுட்ருக்குறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் மூடிட்டு 2 விசில் விட்டுடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன். 2 விசில் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா நம்ம பாசுமதி ரைஸு எவ்வளோ நல்லா பொல பொலன்னு வெந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.